காவல்காரர் காவல்காரர் சட்டை மேலே கோட்டு மடி சட்டை மேலே கோட்டு மடி சரிகை போட்ட வீட்டி கட்டி சரிகை போட்ட வீட்டி கட்டி நட்ட நடுவி தோட்டம் தன்னில் ராஜா போலே நின்றிருந்தார் இரவும் பகலும் தூங்கிடாமல் இங்கும் அங்கும் நகர்ந்திடாமல் பெருமையோடு காவல் காப்பார் பெயரில்லாத காவல்காரர் காக்கை குருவி அங்கே வந்தால் காவல்காரர் நிற்க கண்டே சீக்கிரத்தில் வந்த வழியே திரும்பி ஓடும் பயந்து கொண்டே காற்று பலமாய் அடித்ததாலே கனத்த மழையும் பெய்ததாலே நேர்த்தியான அவரின் உடைகள் நித்தம் கிழிந்து வந்ததையோ இதனை கண்ட காகம் ஒன்றே இந்த சமயம் இவர்க்கு நாமும் உதவி செய்தால் பயமில்லாமல் உலவலாமே என்று கருதி அருகில் உள்ள வீட்டிற்குள்ளே யாரும் இல்லா வேலை சென்று கருப்பு கோட்டு வெள்ளை சட்டை கட்டி கொள்ள சரிகை வெட்டி எடுத்து வந்து காவல்காரர் இருக்கும் இடத்தில் போட்டு விட்டே உடுத்திக் கொள்வீர் என்று சொல்லி ஒதுங்கி நின்று பார்த்ததெங்கே காவல்காரர் பழைய உடையை கழற்றிக்கீடே போடவில்லை ஆவலோடு புதிய உடையை அணியவில்லை அசையவில்லை உடனே காகம் அருகில் சென்றே உற்று நன்றாய் பார்த்த பின்னர் அடா இந்த காவல்காரர் யாரோ என்று நினைத்திருந்தேன் வைக்கோல் மேலே துணியை சுற்றி வைத்திருக்கும் பொம்மை என்றே இக்கணத்தை நண்பர் அறிய எடுத்து சொல்வேன் என்று கூறி காவல் காக்கும் பொம்மை தலையில் காலை வைத்து நின்று கொண்டே கூவி அழைத்து பறவையாவும் கூட செய்து விட்டதெங்கே இந்த பாட்டை எழுதுனது அழ வள்ளியப்பா அந்த பாட்டை எழுதுனது யாரு